தொலைவினில் தரை தொட்டு ஆடும் மேகம் அருகினில் செல்ல செல்ல ஓடி போகும். நீயும் மேகம் தானா நெஞ்சை தொட்டு சொல் சொல். மழையிலும் பூவும் மரகத குயில் நான், இரவிலும் அடிக்கும் புன்னகை நான், உன் நெஞ்சில் வசிக்கும் இன்னொரு உயிர் நான். வெள்ளி மலரே வெள்ளி மலரே, நேற்று வரை நீ நெடுவனம் கண்டாய், ஒற்றை காலில் உயரத்தில் நின்றாய், மஞ்சள் மாலை மழையில் நனைந்தாய், சித்திரை மாதம் வெயிலும் சுமந்தாய், இத்தனை தவங்கள் ஏன் தான் செய்தாயோ? தேன் சிதறும் மன்மத மலரே எங்கே சொல்வாயோ? இளந்தளிரே இளந்தளிரே, வெள்ளி மலரன்று இயற்றிய தவம் எதற்கு? பெண்மங்கை உந்தன் கூந்தல் சேர்வதற்கு.